ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावतन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम, सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा டிவோட்டீஸ், வெல்கம் யூ ஆல் டு டே 16. இன்னைக்கு பகவத்கீதையோட 16வது அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். இது என்ன, இந்த அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வ அசுர சம்பந்த விவாக யோகம். அதாவது தெய்வீக குணங்கள் என்ன, அப்புறம் அசுர குணங்கள் என்ன அப்படிங்கறது ரெண்டுத்தையும் பத்தி பகவான் இப்ப வந்து அர்ஜுனனுக்கு சொல்ல போறாங்க. டெமானிக் நேச்சர், அப்புறம் டிவைன் நேச்சர். சரியா? டிவைன் நேச்சர் இருக்கவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தெய்வ குணங்கள் தெய்வ அம்சங்கள் நிரம்பினவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவம் இல்லாதவர்களா. ஏன் அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எப்பவுமே சாஸ்திரிக் பிரின்சிபிள்ஸுக்கு உட்பட்டு தான் இருக்கும். வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த வழிமுறைகளுக்கு ஏத்த மாதிரி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கும், அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்குள்ள அடங்கினதா இருக்கும். அதனால அவங்க பாவமற்றவர்கள். பாவமற்றவர்கள் வந்து அவங்களுடைய அதுக்கான விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தெய்வ குணங்களோட சம்பந்தப்பட்டதுனால அவங்க மோட்சம் முக்தி அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய நடைமுறைகளை, அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை அந்த வழியை உங்களுக்கு வகுத்து கொடுக்கும். இதுவே இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர குணம். அசுர குணம் நிரம்பியவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்காகவும் தெரியாது எப்படி நம்ம வந்து நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை என்ன, அதை எந்த வழிமுறையில செய்யணும். ஓகேவா? அப்ப ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்னு ஒண்ணு இருக்கு, இதெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் தனக்காகவும் தெரியாது, யாரும் சொன்னாலும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்காம தன்னுடைய மனம் போன போக்குல, ஒரு மதம் கொண்ட யானை எப்படி பண்ணும், அது மனம் போன போக்குல அது அது அதுக்கு என்ன காரியம் செய்யணும்னு தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும். அப்படி ஒரு தீய குணங்களோட இருக்கக்கூடியவங்களதான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அசுரகுணம் உடையவர்கள்னு. அசுரகுணம் உடையவர்களோட விளைவுகள், அந்த அவங்க செய்யக்கூடிய செயல்களோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பவும் பாவ விளைவுகளாதான் இருக்கும். அதனால அவங்களுக்கு ஏற்றம்ங்கிறது இருக்காது, முக்தியோ மோட்சமோ அவங்களுக்கு வழியே கிடையாது. அவங்க இதை விட கீழான லோகத்துக்கோ அல்லது ரொம்ப மிருக அந்த இதெல்லாம் இருக்குல்ல, மிருக உடல் எடுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கும் அவங்க மறுஜென்மா அப்படிங்கிறது, அவங்களுடைய பிறப்பு மறுபிறப்புங்கிறது அப்படிதான் இருக்கும். அந்த பனிஷ்மெண்ட் பகவானே தராங்க. ஓகே, பகவான் கருணை மிக்கவர் தான். யார் யாருக்கு ஏற்றம் தருவாங்க, யார் யாருக்கு இருக்கிற நிலையை விட கீழான ஒரு நிலையை அவங்க தள்ளுவாங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய கர்மங்களின் விளைவுதான், அதை பொறுத்துதான். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம், முன்னாடியே ஒரு சாப்டர்ல படிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, பகவான் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒரு கர்மாவின் விளைவுங்கிறது ஒரு மனிதனை அல்லது ஒரு உயிர் வாழிய மறுபிறப்புல எந்த தாயோட கருவுல வைக்கிறதுங்கிற அந்த உரிமை யாருக்கு மட்டும் உண்டு அப்படின்னா பகவானுக்கு. பாகவதத்திலையும் இந்த குறிப்பு இருக்குது, பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, 3rd cantoல இருக்கும். எந்த தாயின் கருவனுக்குள்ள இந்த ஆத்மா அப்படிங்கிறது வைக்கப்படும் அப்படிங்கிற அந்த உரிமை யாருக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னா பகவானுக்கு தான். அவங்க திருப்தி விட்டுறாங்க அப்படின்னா நல்ல ஒரு உயிர்வாழி அந்த ஒரு உடலை எடுத்து அந்த மனிதனான அந்த உயிர்வாழியானவன் பிறப்பான். அல்லது பகவான் நம்ம திருப்திப்படுத்த, ஏன் இந்த இந்த உடலை கொடுத்திருக்காங்க பகவான் அப்படின்னாலே என்ன அர்த்தம், நம்ம அவங்கள திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு சேவை செய்யணும். இந்த இந்த ஆத்மாங்கிறது பரமாத்மாவுக்கு சேவை செய்யறது, அதுதான் நோக்கமே. பிறவி நோக்கமே என்ன அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறது. அதை நம்ம பண்ணல அப்படின்னா நமக்கு அதுக்கான விளைவா என்ன கிடைக்கும், பாதாள லோகங்களோ அல்லது கீழான நரக லோகங்களோ நமக்கு அமைவதற்கான வாய்ப்புகளை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். அதனாலதான் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, அந்த நம்மளுக்கு விதிக்கப்பட்ட செயல்களை அந்த விதிக்கப்பட்ட ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸா ஃபாலோ பண்ணி பண்ணணும். அப்படி பண்ணணும்னா நமக்கு ஏற்றம். அதை பண்ணல அப்படின்னா நம்மளுடைய வாழ்வானது நரகத்தில் தள்ளப்படும். ஓகேவா?
இததான் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இந்த சாப்டர்ல பகவான் இன்னொன்னையும் சேர்த்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, செகண்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம கொஞ்சமா பார்த்திருக்கோம். வர்ணாசிரம தர்மம் ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்தது செகண்ட் சாப்டர்ல ஃபுல்லாவே வரும் வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கறத பத்தி. அதாவது வர்ணம் 4 இருக்கு, ஆசிரமம் 4 இருக்கு. ஓகேவா? அது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த தெய்வ குணங்கள் அசுர குணங்கள் நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். இப்ப பிபிடி ஷேர் பண்ணிட்டு ஸ்லோகாஸ் வாசிக்கும் போது அது என்னங்கிறது இன்னும் கொஞ்சம் டீடைலா உங்களுக்கு நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. துர்கம்மா. எஸ் மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுங்க. எஸ்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி விசிபிள்? ஸ்கிரீன் விசிபிளா இருக்குமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்க்க போறது தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். நம்ம சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட வணக்கங்களை நம்ம தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணிடுவோம் மாதாஜி ஸ்லோகம். ஸ்லோகம் வாசிச்சிருங்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத ஷோடசோऽध्यायः दैवासुर संपत् विवाह योगः. श्री भगवान उवाच अभयं सत्त्व संशुद्धि ज्ञान योग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस्त्याग शान्तिरभैषुनम् दया भूदेष्वलोलुत्वं मार्द्वं हरिरचाबलम् तेज क्षमा धृति शौचम् अद्रोहो नादिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப இதுல எத்தனை தெய்வ குணங்கள் சொல்றாங்க அப்படின்னா 26 தெய்வ குணங்களை பகவான் சொல்லுவாங்க. தெய்வீக இயற்கை மற்றும் அதன் குணங்கள் எத்தனை அப்படின்னு மொத்தம் 26 என்லிஸ்ட் பண்றாங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. தெய்வீக இயல்புடையவர்களுடைய குணங்கள் 26 பகவான் நீங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுல நிறைய 26 இருக்குது. அந்த 26 நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த சமூக பிரிவுகள் சொன்னோம் இல்ல, ஓகேவா? வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு இந்த வர்ணம்ங்கிறது என்ன அப்படின்னா சமூக பிரிவுகள். இந்த மனித உடல் எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த உயிர்வாழிகள் எல்லாருக்குமே 4 விதமான சமூக பிரிவுகளுக்கு கீழே அவங்க அடங்குவாங்க. அது அந்த சமூக பிரிவு எதை வச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில், அப்புறம் அவங்களோட கல்வி தகுதி, அதன் அடிப்படையில தான் பகவான் பிரிச்சாங்க. ஓகேவா? சமூகம் வர்ணம் அப்படிங்கிறது எதை வச்சு பிரிக்கப்பட்டதுன்னா அவங்களுடைய கல்வி தகுதியும், அப்புறம் அவங்களுடைய தொழில், ஒன் மோர் திங் அவங்களுடைய குணங்களுக்கு. சரியா? இதை வச்சுதான் எது பிரிக்கப்பட்டது அப்படின்னா அந்த வர்ணாசிரம தர்மம் பிரிக்கப்பட்டது. எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா, பிராமணர், சத்திரியர், வைசியர் அண்டு சூத்ரர்கள். ஓகேவா? பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க ஞானத்தை அடைஞ்சவங்களா இருப்பாங்க. அப்புறம் அடுத்தவங்களுக்கு ஞானத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குரு ஸ்தானத்திலையும் இருப்பாங்க. சத்திரியர் அப்படிங்கிறவங்க வீரம் மிக்கவனங்களா இருப்பாங்க. அந்த வீரமிக்க அந்த காரணத்தினால அவங்க என்ன செய்வாங்க, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவி எடுத்து அவங்களால நிர்வாகம் பண்ண முடியும், குடிமக்களை பாதுகாக்க முடியும். அடுத்தது வைசியர்கள். அவங்க எப்படி ஆடு மாடு இதெல்லாம் கவனிச்சுக்கிறது, அப்புறம் வாணிகம் பண்றது, அப்புறம் விவசாயம் பண்றது, இந்த மாதிரி தொழில் சார்ந்த வேலைகள் எல்லாம் வைசியாஸ் பண்ணுவாங்க. சூதரர்கள்ங்கிறது அவங்களுக்கு அவங்களுடைய நேச்சர் என்ன அப்படின்னா தமோகுணம். தமோகுணத்தின் காரணத்தினால அவங்களுக்கு தானா எதுவும் அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க. யாரும் ஒருத்தவங்க சொன்னாலும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அடிபணிஞ்சு அந்த வேலையை அவங்க செய்யக்கூடிய அந்த திறன், அவ்வளவுதான் அவங்களுடைய திறன் இருக்கும். அந்த திறன் மிக்கவர்களா இருப்பாங்க சூதரர்கள்ங்கிறது. இவங்க இந்த பிறப்பின் அடிப்படையில இது
இங்க பிரிக்கப்படல. எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது இந்த சமூக பிரிவுகள்? தொழில் மற்றும் கல்வி தகுதி. அப்புறம் ஒன் மோர் திங் தான் குணங்கள். ஓகேவா? சத்துவகுணத்துல இருந்தா பிராமணர், ரஜோகுணத்துல இருந்தா சத்திரியர், ரஜோகுணமும் தமோகுணமும் ஒன்னா இருந்தது அப்படின்னா வைஷ்யர், வெறும் தமோகுணம் மட்டும் இருந்தது அப்படின்னா சூதரர்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வர்ணம். ஆசிரமம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயிர்வாழியின் வாழ்க்கை வந்து லைஃப் ஸ்பேன் வந்து 100 இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 இயர்ஸ் வந்து 4 பிரிப்பாங்க. முதல் 0 to 25 இயர்ஸ், அப்புறம் 26ல இருந்து 50, அப்புறம் 51 to 75, அப்புறம் 75ல இருந்து 76ல இருந்து டில் த எண்ட் ஆஃப் த லைஃப். அந்த முதல் 25 வருஷம்ங்கிறது என்ன அப்படின்னா பிரம்மச்சாரி. ஓகேவா? அடுத்த இரண்டாவது என்ன அப்படின்னா கிரகஸ்தன், அடுத்தது வானப்பிரஸ்தன், அடுத்தது சன்னியாசி. ஓகேவா? இந்த மாதிரி அந்த ஆசிரம தர்மங்கள் அப்படி பிரிக்கப்பட்டிருக்குது. சோ வர்ணம் 4, ஆசிரமம் 4. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதா? சோ வர்ணம் 4ங்கிறது தொழில் மற்றும் கல்வி தகுதி மற்றும் அவரவர் பெற்ற குணங்களை பொறுத்து வர்ணங்கள். ஆசிரமங்கள் வந்து அவங்களோட ஏஜ பொறுத்து ஆசிரமம். ஓகேவா? இப்ப இத வச்சுட்டு இந்த குணங்களை நம்ம யார் யாருக்கு எந்தெந்த குணங்கள் பொருந்தும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அச்சமின்மை. அச்சம்ங்கிறது யாருக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா, சாதாரணமா பார்த்தோம் அப்படின்னா சத்திரியர்களுக்கு வீரம் மிகுந்தவர்கள், அவங்களுக்கு அச்சம்னு இருக்கக்கூடாதுன்னு. ஆனா ஒரு சன்னியாசிக்கு கூட என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா அச்சம்ங்கிறது இருக்கக்கூடாது, அந்த பயம்ங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களும் ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்க, அடுத்தவங்களையும் ஆன்மீக வாழ்வுல முன்னேற்றத்திற்கான அந்த ஒரு வேலையை அவங்க செய்வாங்க. ஓகேவா? சன்னியாசியா இருக்கிறவங்க தானும் ஞானத்தை விருத்தி செஞ்சிருப்பாங்க, அடுத்தவங்களுக்கும் அந்த ஞானத்தை கற்பிக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க குரு, சன்னியாசிங்கிறவங்க குரு டு எவ்ரிஒன், எல்லாருக்கும் அவங்கதான் குருவா இருப்பாங்க. அவங்க உறவுகளை துறந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னா அவங்கள பாதுகாக்கணும், அவங்கதான். அவங்களுக்கு தேவையானதை செய்யறது யாரு? அவங்களே தான். யாரையும் அவங்க வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. தன்னை என்ன பண்ணிப்பாங்க? தனிமைப்படுத்திப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய உறவு முறையோடையோ அல்லது இந்த உலக மக்களோடயோ அவங்க தன்னை கம்ப்ளீட்டா ஐசோலேட் பண்ணிக்கிட்டு வேற ஒரு தனியான இடத்திற்கு சென்று அவங்க தன்னுடைய துறவரத்தை மேற்கொள்வாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது அந்த உறவு எல்லாத்தையும் திறந்துட்டு அவங்க மேற்கொள்ளும் போது அங்க இருக்கும்போது நமக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவா? நமக்கு வேணுங்கிற சாப்பாடு யார் செஞ்சு தருவா? நம்மள நைட்டு தூங்குறோம் அப்படின்னா நமக்கு தேவையானதெல்லாம் யார் பண்ணுவா? அப்படின்னு எந்த விதமான பயம், அச்சம், கவலை எதுவும் அவங்களுக்கு இருக்கவே கூடாது. ஓகேவா? சோ அந்த அச்சமின்மைங்கிறது யாருக்கு ஃபர்ஸ்ட் அந்த குவாலிட்டி தேவை அப்படின்னா துறவை மேற்கொண்டவர்களுக்கு. ஏன்னா அதுதான் ரொம்ப கஷ்டம். இருக்கிறதுலயே எது கஷ்டம் அப்படின்னா துறவு மேற்கொள்றதுதான். நம்ம இவ்வளவு நாள் பற்றுதலோட இந்த உலகம் வாழ்வு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒரு நாள் துறவரம் போறோம் அப்படிங்கும் போது வாயால சொல்லும் போது ஈஸியா இருக்கும், அதை நடைமுறைப்படுத்தப்படும் போது அது வந்து அவ்வளவு சிக்கலை உண்டாக்கக்கூடியதா இருக்கும். சரியா? சோ அந்த அச்சம்ங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த குவாலிட்டி யாருக்கு ரொம்ப மஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாசிக்கும். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், எகைன் அதுவும் அவங்களுக்கு தான். அவங்க அக தூய்மை புற தூய்மையோட அவங்க இருக்கணும். தூய்மைனா எது தெரியுமா? பெண்களிடம் பேசுறது கூட என்ன தடையா இருக்கணும். துறவரம் மேற்கொண்டவர்களுக்கு வந்து பெண்களிடம் பேசுதல் கூட தடை. இவங்க சைத்தன்ய மகாபிரபு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து பூரியில தங்கியிருந்த போது அவங்க அவங்க எங்க இருக்காங்களோ அதுல இருந்து ரொம்ப அடி தள்ளிதான் வந்து பெண்கள் அவங்கள பார்க்கணும்னு வரக்கூடிய அவங்களோட பக்தைகள், பெண் பக்தர்கள் எல்லாரும் கூட அவங்க கிட்டக நெருங்க விடப்படல. எட்டி இருந்துதான் அவங்கள பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க போற மாதிரிதான் விதிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா பெண்களிடம் பேசுவது கூடாது, பெண்களை பார்ப்பது கூடாது, அவங்க இருக்கிற இடத்துக்கு போறதுங்கிறது கூட தடை. அப்படிங்கறதுதான் வந்து அந்த தூய்மையை பேணுதல் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். அடுத்து ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இதுவும் அவங்களுக்கு தான், சன்னியாசிக்கு தான். அவங்கதான் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ அடுத்தவங்களுக்கு பரப்புறவங்களா இருப்பாங்க. ஓகேவா? சோ அடுத்தவங்களுக்கு சொல்லி தரக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா? தனக்கு எது தெரியுமோ அதை சொல்லணும், அதை சொல்லி மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும். அடுத்தது தானும் மேல மேல அந்த கல்வியை பயின்றுகிட்டே இருக்கணும். அதுதான் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அப்புறம் தானம். தானம், சுய கட்டுப்பாடு, அப்புறம் யாகம் செய்தல். இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகஸ்தாக்கு வரும். ஓகேவா? கிரகஸ்தர்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சன்னியாசியை சொல்லிட்டோம். அடுத்தது கிரகஸ்தர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டிலேயே இருக்கிறவங்க, அதாவது குடும்ப வாழ்க்கை மேற்கொண்ட உயிர்வாழிகள். அப்ப அவங்க என்ன செய்வாங்க? என்ன மாதிரியான தானம் கொடுப்பாங்க? ஏழை எளியோர் யாரு வந்தாலும் அவங்களுக்கு உணவு தானமோ அல்லது அவங்களுக்கு தேவையான பொருளை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை யார் செய்யணும் அப்படின்னா வீட்டுல இருந்துகிட்டு அதை வச்சுக்கிட்டு இருக்கவங்க. யாருக்கிட்ட அந்த
பொருள் அதிகமா இருக்கும். யார் பொருள் ஈட்டக்கூடிய நிலைமையில இருப்பாங்க அப்படின்னா கிரகஸ்தர்களா இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் தான். ஓகேவா? பிரம்மச்சாரிகள்ட்டயும் இருக்காது. ஏன்னா அவங்க கல்வி பயில்ற நிலையில இருப்பாங்க. சன்னியாசிகளிடம் இருக்காது. ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா துறவறம் போயிட்டாங்க. வானப்பிரஸ்தம் அவங்கள்ட்டயும் இருக்காது. ஏன்னா அவங்க ரிட்டயர்டு லைஃப். ஓகேவா? அவங்க வந்து குடும்ப வாழ்க்கைய விட்டுட்டு அடுத்தது தன் துறவரத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிற பீரியட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா வானப்பிரஸ்தாஸ். அப்ப யாரு பொருள் ஈட்டுற அந்த ஈட்டும் பொருள தனக்காகவும் அடுத்தவங்களுக்காகவும் செலவு செய்யற அந்த ஒரு நிலையில யார் இருக்காங்க அப்படின்னா கிரகஸ்தர்கள். சோ தானம் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு செயல் யாரு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தெய்வீக குணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்கும் அப்படின்னா கிரகஸ்தர்கள்ட்ட இருக்கும். சுய கட்டுப்பாடு, எஸ் தே ஹாவ் டு. என்ன அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல், புலனடக்கம் அப்படிங்கிறது தேவை. ஓகேவா? உயிர்வாழிகள் எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரீப்ரொடக்ஷன்ங்கிறது. ஓகேவா? பட் அது வந்து கிருஷ்ண உணர்வோட பண்ணணும் அப்படின்னா அந்த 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 அதனால வரக்கூடிய அந்த ஆஃப் ஸ்பிரிங்ஸ் இருக்கு. அதனால வரக்கூடிய அந்த குழந்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்களும் என்ன இருப்பாங்க அப்படின்னா கிருஷ்ணர் மேல பூரண அந்த உணர்வோட இருப்பாங்க. அந்த பக்திய அவங்களும் செலுத்துவாங்க. சோ ஒரு நாய், பன்றி, பூனை இதெல்லாம் குட்டி போடுற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, மனித உடல் எடுத்த இந்த உயிர்வாழிகளும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கட்டுப்பாடு இல்லாம குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சுய கட்டுப்பாடு, புலனடக்கம் அப்படிங்கிறது மிக மிக தேவை. யாகம் செய்தல். என்ன யாகம் நம்ம கிரகஸ்தர்கள் செய்யணும் அப்படின்னா ஜப யக்னம். கலியுகத்துல பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஜபங்களை செய்தல். அதுதான் யாகம். அப்புறம் வேதங்களை கற்றல். இது யார் பண்ணுவாங்க? வேதங்களை கற்றல், கல்வி படித்தல் அப்படிங்கிற தொழில் யாருக்கு உள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிகளுக்கு. சரியா? சோ பிரம்மச்சாரி பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா வேதங்களை கற்றல். தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை இது எல்லாமே எல்லாருக்குமே வரும் பாருங்க. தவம் அப்படின்னா மனதவம், உடல் தவம், வாக்குதவம் இதெல்லாம் நாளைக்கான சாப்டர். அப்புறம் 18th சாப்டர்ல இதெல்லாம் பத்தி நம்ம பார்ப்போம். சோ உடலால நம்ம செய்யக்கூடிய தவங்கள் என்ன, அடுத்தவங்க பெரியவங்களை வந்து என்ன செய்யணும், எதிரில ரொம்ப பெரியவங்க வந்தாலோ அல்லது நம்மளை விட உயர்ந்த ஞானம் படைத்தவர்கள் வந்தாலோ அல்லது கோவிலுக்கு போனோம்னாலும் நம்ம உடலால செய்ய வேண்டிய தவம் என்ன அப்படின்னா அவங்களை வணங்குறது, நமஸ்கரிக்கிறது. இதெல்லாம் மனசால செய்யறது அப்படின்னா அடுத்தவங்களை அபியூஸ் பண்ணாம நம்ம இருக்கிறது. வாக்குதவம் அப்படிங்கன்னா திட்டுறது. ஓகேவா? அவங்களை ஏதாவது அவச்சொல் சொல்லி பேசுறது. இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்தையுமே அடக்கி நம்ம என்ன பண்ணணும், அந்த தவங்களை கண்டிப்பா புரியணும். இது எல்லா வர்ணத்துல உள்ளவங்களுக்கும் சரி, எல்லா ஆசிரமங்களுக்கு உள்ளவங்களும் சரி, இந்த தவமோ எளிமையோ அகிம்சையோட இருக்கிறதோ எல்லாம் காமன். வாய்மை, எஸ் உண்மை ரொம்ப முக்கியம். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் அப்படிங்கிறது எப்ப வரும்? பற்றுதல் அதிகமா வச்சோம்னா வரும். ரஜோகுணம் தமோகுணம் அதிகமா இருந்தது அப்படின்னா கோபம் அதிகமா இருக்கும். சோ அந்த குணங்களை நம்ம குறைச்சிக்கிட்டோம், அந்த குணத்துல நம்ம நில்லாம நம்ம சத்துவகுணத்துக்கு நம்மளோட தன்மையை மாத்திக்கிட்டோம் அப்படின்னா கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மைங்கிறது வரும். துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அடுத்தவங்க மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. நீதான் தவறு செஞ்ச அடுத்தவங்களை சொல்றதுனால என்ன ஆகும், அந்த இடத்துல கோபம், அப்புறம் அந்த இடத்துல சங்கடம் வரும். ஓகேவா? அதனால என்ன ஆகும், தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத அந்த ஒரு பேச்சுங்கிறது அந்த இடத்துல வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மேல மேல அந்த இடத்துல வன்மம் தான் கிரியேட் ஆகும். நம்ம ஓரளவுக்கு புத்தியோட செயல்பட்டா கூட அந்த வன்மமானது நம்மள என்ன செஞ்சிடும், தமோ குணத்துல இக்னரன் மோட்ல நம்மள கொண்டு வந்து தள்ளிடும். ஓகேவா? சோ அந்த இடத்துக்கே நம்ம போகாம இருக்கணும். அப்ப குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. யாராவது சொன்னாலும் கூட பரவாயில்ல, இட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நவுந்துருவாங்க பாத்தீங்களா சில பேர். அதுதான். எல்லா உயிர்களின் மீதும் கருணை. சரியா? இந்த உயிர் வாழி எல்லாமே ஒண்ணுதான். எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்கிறாங்க. எல்லா பரமாத்மா ரூபத்திலும் பகவான் எல்லா இடத்துலயும் நுழைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் கிடைச்சிருச்சு வச்சுக்கோங்களேன். அப்ப மற்ற எந்த ஜீவராசி கஷ்டப்பட்டாலும் கூட நமக்கு அது மேல கருணைங்கிறது வரும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசை இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? மேல மேல நம்ம இதே உலகத்திலேயேதான் நம்ம இந்த பற்றுதல் காரணமா இங்க வந்து பிறக்க போறோம். நம்ம இந்த பேராசையில இருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும், பகவானுடைய லோகம்ங்கிறது கிடைக்கும். சரியா? அப்ப அதுல இருந்து விடுபட்டு இருப்பாங்க. கண்ணியம், வெட்கம், மன உறுதி, எல்லாம் டிட்டர்மைண்டா இருக்கிறது. வீரம் யாருக்கானது அப்படின்னா சத்திரியர்களுக்கானது. மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, அப்புறம் பொறாமையின்மை. அடுத்தவர்கள் மேல பொறாமைங்கிறது இருக்கக்கூடாது. அசுரர்களோ நாத்திகவாதிகளோ ஒருபடி மேல போய் யார் மேலே பொறாமை கொள்ளுவாங்க, பகவான் மேலே பொறாமை கொள்ளுவாங்க. அவங்களோட சக்திகள் மேலேயே அவங்களுக்கு சந்தேகம்ங்கிறது வர ஆரம்பிக்கும். ஓகேவா? அதனாலதான் அவங்களை அசுராசன் சொல்லியாச்சு. நம்ம எல்லாம் சுறாக்கள். ஓகேவா? மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல். அடுத்தவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணக்கூடாது, எனக்கான மரியாதை, எனக்கான ஒரு பொசிஷன் அங்க கொடுக்கல, நான் போனேன், என்ன அவங்க கவனிக்கவே இல்லை, அதனால நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் தேவையில்லை. அவங்க கவனிக்கிறதுக்காக நம்ம போறோம்.
நம்ம அங்க ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளோட பிரசன்ஸ் அங்க முக்கியமா இருந்ததுன்னா நம்ம இந்த இடத்துல இருக்க போறோம். யாரும் நம்ம அந்த இடத்துல வந்து அவங்களுடைய வேலை பளு காரணமா நம்மள பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வருத்தப்பட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்கள நம்ம நிந்திக்க ஆரம்பிக்க கூடாது. சோ மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். இந்த 26ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள். நிச்சயமா அதெல்லாம் பெரிய விஷயம் தான். இது எல்லாத்தையும் ஒருத்தவங்க இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் ஒருத்தவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதர்கள் தான் சொல்ல முடியும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यस माता। तम्बोदर्भोऽभिमानश्च क्रोधपारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदम् आसुरीम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப தெய்வ குணங்கள் பார்த்தோம் 26. இப்ப அடுத்தது அசுர குணங்கள் பகவான் சொல்ல போறாங்க. பிரிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இந்த 6 விஷயங்களும் தான். இந்த இமேஜ்ல போட்டிருக்கிறதே பாருங்க, ஒரு மதம் பிடித்த யானை ஒண்ணு வருது. அது எதிரில என்ன இருக்கு, யார் இருக்கான்னு அது பார்க்க போதா? கண்மூடித்தனமா வந்து அது எதுல இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி அதை அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதுவும் மனம் போன போக்கில் செயல்படக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான அசுர குணங்களை கொண்ட மனிதர்களுக்கு. ஓகேவா? அதை என்னன்னு சொல்றோம்? அசுர இயல்புடையவர்களின் குணங்கள்னு. என்னென்னு பாருங்க. தற்பெருமை. ஓகேவா? தங்கிட்ட இருக்கிறது தான் வேல்யூபிள், நம்ம தான் வந்து இருக்கிறதுலயே என்ன மிக உயர்ந்த ஜீவராசி அப்படிங்கிற ஒரு எண்ணம். அகந்தை, அது காரணமா நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாம் பெருசு, நம்ம தான் நிறைய வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்ததுனால என்ன வரும், நம்மள்ட்ட அடக்கம்ங்கிறது இருக்காது, அகந்தை வந்துரும். வீண் அபிமானம், நம்மளை பத்தி மத்தவங்க எல்லாரும் என்ன செய்யணும்னு நினைப்போம், புகழ்ந்து குளோரிஃபை பண்ணணும், பேசணும், புகழாரம் சூட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் நம்மள அந்த அளவுக்கு பேசல அப்படின்னா கோபம் அப்படிங்கிறது வரும். கோபத்தின் காரணமா கொடூரமான செயல்களை அவங்க செய்வாங்க. நம்மள அறியாமையில கொண்டு போய் அது கம்ப்ளீட்டா வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். சோ இந்த மாதிரியான 6 குணங்களும் என்ன அப்படின்னா அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். அதாவது சாஸ்திர விதிகள்ல வந்து என்னென்ன ஒழுக்கமுறைகள் சொல்லப்பட்டிருக்குதோ அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கிறவங்க இந்த மாதிரி குணங்களை படைச்சவங்களா இருப்பாங்க. மாதாஜி நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி. எஸ். दैवी सम्पत्ति मोक्षाय निबन्धायासु विमता माशु च सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. தெய்வீ சம்பத். ஓகேவா? அது தெய்வீக குணங்கள் யாருகிட்ட இருக்குதோ அவங்க அந்த குணங்களை கூடியவர்கள் வந்து முக்தி, நிச்சயமா அவங்களுக்கு முக்திங்கிறது கிடைக்கும். தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனை கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். தெய்வீக குணங்கள் 26 சொன்னாங்களா, அந்த 26 குணங்களையும் கொண்டவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வ இயல்புடைய மனிதர்கள். அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாம் இப்படி இருந்தது அப்படின்னா அதனோட விளைவு என்னவா இருக்கும், அவங்களுக்கு முக்தி மோட்சம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அசுர குணங்கள் என்ன, இந்த கோபம், வீண் அபிமானம், அந்த அகங்காரத்தோட இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள மேல மேல இங்கேயே கட்டுப்படுத்துது. சோ ஆல்ரெடி கட்டுண்ட ஆத்மாவா இருக்கக்கூடியவங்க இந்த அசுர குணத்தின் டச் அதிகமா இருக்கிறதுனால அவங்களுடைய மறுபிறப்பு அப்படிங்கிறது இங்கேதான் இதே சுழற்சியிலே தான் இருக்க போதோ தவிர அவங்களுக்கு லிபரேஷன் அப்படிங்கிறது இருக்காது. அவங்க எல்லாமே பந்தப்பட்ட ஆத்மாக்களாவே இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா பாண்டுவின் மைந்தனே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். தெய்வீக குணங்கள் இருக்கிறதுனால தானே அர்ஜுனனை தேர்ந்தெடுத்து பகவான் என்ன சொல்றாங்க அந்த இடத்துல, இவ்வளவு ஞானத்தையும் 1 by 1 அர்ஜுனனுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவன் பாவமற்றவன், அப்புறம் தெய்வீக குணங்கள் அவன் கிட்ட இருக்குது. சோ அவனால என்ன புரிஞ்சுக்க முடியும், சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அர்ஜுனனால புரிஞ்சுக்க முடியும், தெளிவுபடுத்திக்க முடியும். தன்னுடைய மன சஞ்சலத்துல இருந்து அவன் கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வந்துட முடியும்னு தான் பகவான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. மாதாஜி நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி. त्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो वित्रश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु। हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ணா. மே ஸ்ருணு. ஸ்ருணு அப்படின்னாலே நீ கேளு, அதுவும் எங்கிட்ட இருந்து கேளுன்னு சொல்றாங்க பகவான். பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இருவகையினர் உள்ளனர். இங்கே படைக்கப்பட்ட உயிர்வாழிகள்ல எத்தனை லாஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 2 பேர் படைக்கப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. உயிர்வாழிகள்ல வந்து ஃபாலிபிள்ஸ் அண்ட் இன்ஃபாலிபிள் சோல் 2 சோல்ஸ் இருந்தாங்க. ஃபாலிபிள் சோல் எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா பௌதிக உலகத்துல, இன்ஃபாலிபிள் சோல்ஸ் எல்லாம் வந்து ஆன்மீக உலகத்துல. இப்ப மறுபடியும் வேற 2 கேட்டகரி சொல்றாங்க. தெய்வீகமானவர்கள் அசுரர்கள். ஓகேவா, ஒரே இதுதான், பேர் மட்டும் வேற வேற கொடுத்துட்டே வரும். சோ தெய்வீகமானவர்கள்லாம் என்ன அர்த்தம்? தெய்வீக இயல்பை கொண்டவர்கள். அசுரர்கள்னா நாத்திகத்தன்மை, பகவானை நம்பாத ஒரு விஷயம். ஓகேவா, அப்புறம் அந்த மாதிரியான கெட்ட குணங்கள், தீய குணங்கள் உடையவர்கள்னு அர்த்தம். சோ 2 வகை உள்ளனர் உயிர்வாழிகளில். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அந்த 6 குணங்களை பத்தி பகவான் இப்ப இன்னும் ஸ்ட்ராங்கா உள்ள எடுத்து வைக்க போறாங்க. அவங்களுக்கான முடிவு என்னங்கிறது பகவான் இந்த சாப்டர்ல சொல்லுவாங்க. அசுரகுணம் படைத்தவர்களின் முடிவு என்ன? ஏன்னா தெய்வீக குணம் படைத்தவங்களுக்கு ஒரே முடிவு தான். என்ன முடிவு? முக்தி தான். அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த குவாலிட்டிஸ்னால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னா பகவானுடைய திருவடி தாமரை. ஆனா அசுரகுணம் உள்ளவர்களுக்கு விதவிதமான பனிஷ்மெண்ட்ஸ் பகவான் கொடுக்க போறாங்க. மாதாஜி நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி. प्रवृत्तिं च निवृत्तिं च जनानति दुरासुराः न शौचं नाभिचाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரவருத்திம் ச நிவருத்திம் ச. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது யாருக்கு தெரியாது? அசுர இயல்புடையவர்களுக்கு தெரியாது. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. ஏன்? அவங்களுக்கு அந்த ஒழுக்க நெறிகள் தெரியாது. சாஸ்திரங்கள்ல விதிக்கப்பட்ட ஒழுக்க நெறிகள், அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்றோம்ல, அது முக்கியமா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டே வரோம். அந்த 4 ரெகுலேட்டிவ்: மது, மங்கை, சூது மற்றும் மாமிசம். ஓகேவா, இந்த 4 விஷயங்களையும் செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியறது இல்ல. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. இது எல்லாமே எதுல வந்தது பாருங்க? தெய்வீக குணங்கள்ல வந்தது. தூய்மை, நடத்தை, வாய்மை, இதெல்லாம் எதுல வந்தது? தெய்வீக குணங்கள், அதாவது டிவைன் குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் ஒரு 26 பார்த்தோமா? அந்த 26ல இருக்க 3 குவாலிட்டிஸ் இங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 குவாலிட்டிஸ் யாருக்கிட்ட கிடையாது? அசுரத்தன்மை உடையவர்களிடம் கிடையாது. அதாவது அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தெய்வீக குணமுடையவங்க தே ஆர் ஆல் ஃபாலோயர்ஸ் சொல்லலாம். இவங்க எல்லாம் நான் ஃபாலோயர்ஸ். எத? அந்த சாஸ்திரங்களை விதிக்கப்பட்ட ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்றவங்க தெய்வீக இயல்பு, அந்த ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ணாதவங்க அசுர இயல்பு கொண்டவர்கள். மாதாஜி நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. எஸ் மேம். असत्यम् अप्रदिष्टं ते जगत् आहुरनीश्वरम् अबरस्पर सम्पूदं किम् अन्यत् कामहैतुकम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்படி இருக்கக்கூடிய அசுர இயல்புடையவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். இததான் வந்து என்னன்னு சொல்றோம்? நாத்திகத்தன்மை, ஏத்திஸ்ட். ஏத்திஸ்ட்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்திகவாதிகள்னு அர்த்தம். அவங்க என்ன செய்வாங்க? இது நோ பேஸ். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இதெல்லாம் வந்து பகவானால படைக்கப்பட்டு நம்ம ஒரு கம்ப்ளீட் கிராஃப் வரைஞ்சு காமிச்சிருக்கோம்ல. இந்த கோலோக சார்ட்ல பாத்திருப்பீங்க. எது முதல்ல தோன்றியது, அதுக்கப்புறம் யாரால மற்றதெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டது, அப்புறம் பகவான் எப்படி எல்லாம் தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, அவங்க மூலமா வெளியில வந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, எங்க இருக்கு, அதோட குவாலிட்டிஸ் என்ன, இவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். ஓகேவா. ஆனா இந்த ஏத்திஸ்ட் என்ன பண்ணுவாங்க? நாத்திகவாதிகள் என்ன செய்வாங்க? இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் போய், ஓகேவா, இந்த உலகமே மாயை, இதுக்கு எந்த பேஸும் கிடையாது, அஸ்திவாரம் இல்லாதது, பகவான் தான் ஒரு பிரபஞ்சத்தையும் படைக்கிறாங்க, பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் உள்நுழைந்து அதை தாங்குகிறார்கள் நம்ம படிச்சிருக்கணும். ஓகேவா. ஆனா அதுக்கு அஸ்திவாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகவான் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது. அப்ப இங்க இருக்கிற உயிர்வாழிகள்லாம் எப்படிடா வந்தாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க எல்லாருமே எதனால? அவங்களுடைய புலனடக்கம் இல்லாத காரணத்தினால. ஓகேவா. புலன்கள் எல்லாம் எதுக்காக? தன்னுடைய இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக, சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக தான் இவர்கள் எல்லாம் படைக்கப்பட்டார்கள். சோ அந்த கிராட்டிபிகேஷனை நோக்கி அவங்க தன்னுடைய செயல்பாடுகள் அமைச்சுக்கிறாங்க. அது மூலமா உயிர்வாழிகள் எல்லாமும் பிறப்பெடுக்குது அப்படிங்கிற ஒரு தத்துவம் அவங்கள்ட்ட இருக்குது.
காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை. அப்ப உயிர்வாழிகளின் பிறப்பு அப்படிங்கிறது எதை பேஸா வச்சிருக்குது? பகவான பேஸா வச்சு இல்ல, காமம்னே இதற்கு பேஸ். அதை தவிர வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயः பிரபவந்த்யுக்ரகர்மான க்ஷயாய ஜகதோ ஹிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி, சோ இது அஸ்திவாரம் இல்லாதது, இது பேஸ்லெஸ். யாரும் இங்க உயர்ந்த சக்திங்கிறது யாரும் கிடையாது. மக்கள், இந்த உயிர்வாழிகள் எல்லாமே தன்னுடைய இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக மக்கள்னு மட்டும் சொல்ல முடியாது, உயிர்வாழிகள் எல்லாமே ஓகேவா. ஒரு நீர் வாழ்வன, நில வாழ்வன, ஊர்வன, பரப்பன, விலங்குகள், மனிதர்கள் வரைக்கும் எல்லா கேட்டகரியில இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளும் அதோட காம இச்சையை திருப்திப்படுத்திக்கிட்டு அது ரீப்ரொடியூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுது. அப்புறம் அதுக்கு தளர்றதுனால, அது மூப்பு வந்தன் காரணத்தினால அது இறக்குது. மறுபடியும் இது பிறந்ததானது, மறுபடியும் இது வளர்ந்து இது ரீப்ரொடியூஸ் பண்ணது, அதுக்கு இறப்புங்கிறது வருது. இப்படிதான் இந்த சைக்கிள் தான் போயிட்டு இருக்குது. இதை தாண்டி வேற ஒரு நம்மளை மீறிய சுப்பீரியர் எனர்ஜின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னு நம்பக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா அந்த ஏத்திஸ்ட். ஓகேவா. அந்த முடிவு அவங்களுக்கு இருக்கிறதுனால அறிவில்லாதவர்கள் அவங்க இருக்கிறாங்க, தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள். ஓகேவா. அப்ப அவங்களுக்கு என்ன இருக்காது? கம்ப்ளீட் இக்னரண்ட் மோட்ல இருக்கிறாங்க. சரியா. அவங்களுக்கு தானாவும் தெரியல, அடுத்தவங்க சொன்னாலும் இந்த மாதிரி வேதிக்ல சொல்லி இருக்கு, இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாத்துலயும் they have written it already அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தந்தாலும் கூட அவங்க ஏத்துக்கக்கூடிய தன்மைங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அதனாலதான் அவங்க என்னன்னு சொல்றாங்க? அறிவில்லாதவர்கள், தம்மை இழந்தவர்கள், இந்த உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஓகேவா. உலகத்தை யார் படைச்சா? பகவான் தான். அப்ப அதை அழிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னா பகவானுக்கு தான். ஹீ இஸ் த சோல் ப்ரொப்ரைட்டர். அவங்கதான் கிரியேட்டும் பண்றாங்க, ஃபைனலா அனிகிலேட் பண்றது அவங்களதான். ஃபைனல் டிவாஸ்டேஷன் யாரால நடக்குது அப்படின்னா பகவானால. அந்த பிரளயம், கடைசி பிரளயத்துல என்ன ஆகுது? அனைத்து பிரபஞ்சங்களும் பகவானுக்குள்ளேயேதான் போய் அடக்கம் ஆக போகுது. ஓகேவா. அது அறியாததுனால இந்த உலகம் நம்மால படைக்கப்பட்டது, அதனால நம்மளே அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அணு ஆயுதங்களோ, ஓகேவா, மிசைல்ஸ், இதெல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பலனற்ற கொடூரமான பல செயல்களில் ஈடுபட்டு மத்த சாதாரண உயிர்வாழிகள் எல்லாரையும் அவங்க என்ன செய்யறாங்க? வதைக்கிறாங்க. ஓகேவா. தன்னுடைய சுயநலனுக்காக, தன்னுடைய சுய திருப்திக்காக அடுத்த மக்களை ஹிம்சை பண்றாங்க. ஓகேவா. சோ ஹிம்சைங்கிறது எந்த குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர குணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமானமதான்விதாஹ மோஹாத் கிருஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்தந்தே சுசீவ்ரதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தியடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, ஓகேவா. காமத்துக்கு, லஸ்டுக்கு இட் ஹாஸ் நோ லிமிட். நம்ம படிச்சிருக்கோம், தேர்ட் சாப்டர்ல இருந்து படிக்கிறோம். காமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இட் ஹாஸ் நோ லிமிட். அதை போட போட, அதுக்கு தீனி போட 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 அது அது வளர்ந்துகிட்டே இருக்கும். எப்படி ஒரு எரியக்கூடிய நெருப்புக்கு நீங்க ஆடிங் ஃபியூல் டு த ஃபயர் தான். நீங்க ஃபியூலை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அணையுமா? என்னைக்காவது? அது பாட்டுக்கு என்ன ஆயிட்டே இருக்கும், திகு திகு திகுன்னு அது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் காமம்ங்கிற அந்த தீக்கும் நம்ம அதோட அந்த புலன் இன்பம் அப்படிங்கிற விஷயத்த காமிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்மள திருப்தி அடையாத ஒரு நிலைக்கு நம்மள கொண்டு போய் சேர்ந்துரும். சோ அந்த திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். காமம்ங்கிறத என்னன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா வெறும் அந்த செக்ஷுவலா அந்த ரிலேஷன்ஷிப்பை மட்டும் நம்ம பாக்குறது கிடையாது. அந்த லஸ்ட்ங்கிறது வேற என்ன, நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தான், எல்லா பௌதிக விஷயங்களும் தான் அந்த லஸ்ட் அப்படிங்கிறது கீழே வரும். சோ அப்ப என்ன ஆகும்? நம்ம நிறைய பணம், பொருள் ஈட்டுறது அதெல்லாம் கூட என்ன அப்படின்னா அது ஒரு கேட்டகரி ஆஃப் காமம் தான். ஓகேவா. சோ எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் கூட அது என்ன ஆகும்? அவங்களுக்கு திருப்தியை கொடுக்காது. அந்த ஒரு கர்வம் வரும். ஆனா அடுத்தவங்க எல்லாம் நம்மள பார்த்து இன்னும் கொஞ்சம் பேரு சொல்லணும். ஆஹா, இவன் பாரு உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரன், அப்புறம் இந்த நாட்டிலேயே நம்பர் 1 பணக்காரன், இவன் வச்சிட்டு இருக்கிற இந்த வீடு மாதிரி அவ்வளவு பெரிய வீடு வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு எல்லாருமே அவனை புகழணும். அந்த ஒரு பொய் கௌரவத்துக்கு அவன் மயங்கிடுறான். சோ அந்த மயக்கத்துல, அந்த கவர்ச்சியில அவன் மூழ்கி போறதுனால அவன் என்ன செய்யறான்? மேல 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 அந்த உயிர்வாழிகள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இதே விஷயங்களை தான் திருப்பி திருப்பி செய்வாங்க. அதுவும் எப்படி செய்வாங்க? தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுவார்கள். விரதம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்க்காஸ்டிக்கா என்ன விரதம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னா இந்த illicit ரிலேஷன்ஷிப், அப்புறம் கேம்பிளிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன், அப்புறம் மீட் ஈட்டிங். ஓகேவா. இதுதான் என்ன அப்படின்னா
அந்த illicit ரிலேஷன்ஷிப், ஓகேவா. அடுத்தது வந்து கேம்பிளிங், அதாவது மது, மாது, சூது, அப்புறம் மாமிசம். இந்த 4 விஷயங்கள் நம்ம தமிழ்ல படிச்சிருக்கிறோம். நம்ம இந்த 4 விஷயங்கள் தான் என்ன அப்படின்னா தூய்மை இல்லாத விஷயங்கள். இது 4மே எதுல சொல்லப்படல, சாஸ்திரங்கள்ல ஒழுக்க நெறிகளா சொல்லப்படாத விஷயங்கள் இந்த 4. இந்த 4 விஷயங்களையும் மேலேயும் அவங்க என்ன செய்யறாங்க, ஆசை வச்சு இந்த நிரந்தரமற்ற உலகத்துல இந்த நிரந்தரமற்ற பொருள்களால கவரப்பட்டு வீழ்ச்சி அப்படிங்கறத அடையறாங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இருக்கா மாதாஜி? दुर्गा माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा। Yes, ma'am. Yes. चिन्ताम् अपरिमेयां च प्रलयान्ताम् उभाश्रिताः कामोपभोगपरमा एतावत् इति निश्चिताः आशापाशशदैर्भक्ता बद्धा कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्जयान्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்த மனித உடலை எடுத்து நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணா போதும், சென்ஸ் கிராட்டிஃபை திங்ஸ் மேல நம்ம மூழ்கி இருந்தா போதும். அது எல்லாத்தையும், அந்த கிராட்டிபிகேஷன் எல்லாத்தையும் நம்ம திருத்திக்கிட்டா போதும். அதாவது நம்மளோட சுய புலன் திருப்தி, ஓகேவா. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சுய புலன் திருப்தி. அந்த தன்னில் தன்னை திருப்திப்படுத்திக்கிட்டாலே என்ன அப்படின்னா அதுதான் சந்தோஷம், அதுதான் இந்த வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கான அர்த்தம்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும், இந்த உடலை கொடுத்தது யாரு, பகவான். அவங்கள திருப்தி பண்ணணும், அதுக்கான சேவைகளை தான் நம்ம செய்யணுமே தவிர இந்த உடலுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க கூடாது. அந்த விஷயம் தெரியாதனாலதான் இவங்கள அசுரர்கள், நாத்திகவாதிகள்னு சொல்றோம். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. இது வந்து ஏதோ லிமிட் இருக்கா, லஸ்டுக்கு நோ லிமிட் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட அந்த கவலைகள், இந்த ஆசைகளுக்கு லிமிட்டே கிடையாது. எவ்வளவு நாள் அவங்க வாழறாங்களோ அவ்வளவு நாள் அவங்க என்ன செய்வாங்க, இந்த சிற்றின்பத்தை தூய்க்கணும் அப்படின்னே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஓகேவா. சோ அந்த ஆசைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள போட்டு கட்டி வச்சிருக்குது. ஓகேவா. பகவான் என்ன சொல்றாங்க, இந்த கட்டுகளை அவிர்த்துட்டு வெளியில வான்னு சொல்றாங்க. பட் இவங்க மேல மேல கட்டுண்டு போறாங்க. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்படுகிறார்கள். அப்ப என்ன ஆகும், அது மேல மேல அந்த மாதிரி அவங்க பந்தப்படுத்தப்பட்டாங்கன்னா அவங்க என்ன ஆகுறாங்கன்னு அர்த்தம், அந்த காமத்திலும் அந்த கோபத்திலும் அவங்க தஞ்சமடைகிறாங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்களுக்கான சுய புலன் திருப்திக்காகவும் அவங்கள செல்ஃப் என்ஜாய்மெண்ட்டுக்காகவும் தான் அவங்க என்ன செய்வாங்க, செல்வத்தை ஈட்டுவாங்க. ஆனா பொதுவா ஒரு உயிர்வாழியானவன் இந்த உடலை பெற்றான் அப்படின்னா அவன் பொருள் ஈட்டுறான் அப்படின்னா அந்த பொருள்ல 50% என்ன பண்ணணும் அப்படின்னா கோவில் காரியங்களுக்கு, பகவத் கைங்கரியத்துக்கு அவன் செலவு பண்ணணும். ஓகேவா. அப்ப அது எதுக்காக அப்படின்னா ஒண்ணு உடலாலேயோ அல்லது பொருள் மூலமாக நம்ம செலவு பண்றது மூலமா நம்ம என்ன செய்யறோம், பகவானை நம்ம திருப்திப்படுத்துறோம்னு அர்த்தம். சரியா. நமக்கானது தேவைக்கு போக பாக்கி எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்காக கொடுக்கணும். அப்பதான் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ட் லைஃப் அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா. ஆனா இந்த நாத்தியவாதிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டதுனால இன்னைக்கு நம்ம கிட்ட இவ்வளவு ரூபாய் இருக்குதா, இன்னும் ஒரு 5 இயர்ஸ் சம்பாதிச்சோம் அப்படின்னா இதை விட 10 டைம்ஸ் ஜாஸ்தி நம்ம கிட்ட பணம் இருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் சம்பாதிச்சோம்னா இதை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பணம் இருக்கும் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, தன்னோட லிமிட்லெஸ் ஆசை அவங்க வளர்த்துக்கிட்டே போறதுனால அவங்க எண்ட் ஆஃப் த லைஃப் வரைக்கும் அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா அநியாயமான வழியில பொருள்களை சேர்க்கறது மட்டும்தான் ஒரே குறிக்கோள்ங்கிற மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க மூடர்கள். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. इदम् अत्यमया लब्धम् इमं प्राप्स्ये मनोरथम् इदम् अस्तीदमपि मे भविष्यति पुनर्धनम् असौ मया हतशत्रुर्हनिष्ये चाबरान् अपि ईश्वरोऽहम् अहं भोगी सिद्धोऽहं बलवान् सुखी आत्योऽभिजनवान् अस्मि पुण्योऽस्ति स्पृशो मया यक्ष्येतास्यामि मोदिष्य यज्ञान विमोहिताः। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा.
அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய இன்பம் அடைய போகின்றேன். ஓகேவா? அவன் அந்த கனவுலையும் அந்த கற்பனையிலுமே தன்னுடைய வாழ்நாளை ஓட்டிட்டு இருப்பான். தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் அந்த கணக்கை தான் பார்ப்போனே தவிர, நம்ம வீடுபடு அடையறதுக்காக நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சிருக்கோம் அந்த எண்ணம் அவன்கிட்ட சுத்தமா இருக்காது. இன்னைக்கு என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குது, இதை வச்சுட்டு நான் தான் பணக்காரன், என்ன 4 பேர் என்ன பண்ணணும், கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவன்கிட்ட இருக்கும். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும். இதே மாதிரி ஒழிச்சுட்டே போனா நமக்கு என்ன வரும், இன்னும் நிறைய செல்வம் அப்படிங்கிறது சேரும், நம்ம அதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு தான் அந்த எண்ணம் தான் அவனுக்கு இருக்குமோ தவிர, பகவானுக்கு அதுல ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவன்கிட்ட இருக்காது. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். யாரு தன்னை அப்போஸ் பண்ணாங்களும் கூட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அவங்க கொன்னுடுவாங்க. அப்புறம் அந்த மாதிரி எதிர்க்கவங்க யாரா இருந்தாலும் அவங்க எல்லாரையும் அழிக்கக்கூடிய அந்த ஒரு நேச்சரும் அவங்களுக்கு இருக்கும். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். ஓகேவா? இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணிட்டு இருந்தது யாரு அப்படின்னா, ஹிரண்யகசிபு, கம்சன், ராவணன். இங்க இமேஜஸ் பக்கத்துல போட்டிருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி அசுரர்கள். சோ அசுரகுணம் உடையர்களை பத்தி பேசும்போது நம்ம அசுரர்கள் ஞாபகம் வராங்க நமக்கு. என்ன, நம்ம கிட்ட இருக்கிறது சொத்து தான் இருக்கிறதுலயே பெரிய பெரிய சொத்து. சோ இது யாரால சம்பாதிக்கப்பட்டது, நான் என்னுடைய சுயமுயற்சியினால நான் பண்ணினேன். அதனால நான் தான் எல்லாத்துக்கும் தலைவன், நானே இதை அனுபவிக்க போறேன், நான் தான் பலமானவன். ஓகேவா? ஏன் அப்படின்னா, அவங்க எதிரிகள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பலவீனமானவர்களா இருப்பாங்க. அவங்களோட பலவீனத்தை யூஸ் பண்ணிட்டு அவங்க எல்லாரையும் கொல்றது மூலமா எதிரிகள் அற்றவர்களா அவன் ஆயிடுறான். ஓகேவா? கம்சன் எப்படி அப்படின்னா, அப்போதுதான் திருமணமாகி அந்த சாரியட்ல கூட்டிட்டு வராங்க இவங்க 2 பேரையும், வசுதேவரையும் தேவகியும். கம்சன் அவன் என்ன பண்றான், சாரியட்ல கூட்டிட்டு வரும்போதுதான் வானத்துல வரக்கூடிய அசரீதியானது என்ன சொல்லுது, இந்த தேவகி வசுதேவருக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையானது உன்னை கொல்லும் அப்படின்னு. இம்மிடியட்டா உனக்கு என்ன வருது அப்படின்னா, கோபம்ங்கிறது அரைஸ் ஆயிடுது. ஆஹா, இந்த குழந்தை இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையினால நமக்கு யமன் அப்படின்னா, இவங்களை இப்பவே அழிச்சிடணும். குழந்தையே இன்னும் பிறக்கல. ஓகேவா? அதுவும் 8வது குழந்தைன்னு வேற அசரதி சொல்லியிருக்கு. ஆனாலும் கூட அவனுக்கு என்ன வந்தது, அந்த துர்புத்தி, யோசிக்க இயலாத அந்த தன்மை, அந்த அவசர புத்தி எதனால வந்தது அப்படின்னா, நான் தான் இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்ப நான் தான் பலமானவன், என்னை காட்டிலும் பலமுடையவன் யாரும் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் கூடாது. அப்ப நான் மகிழ்ச்சியோட இருக்கணும் அப்படின்னா எதிரிகள் எல்லாரையும் அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கம்சனுக்கு இருந்ததுனாலதான் உடனே வாள் எடுத்து கொல்ல போறாங்க. அப்ப வசுதேவர் அவங்க சொல்லுவாங்க, 8வது குழந்தை தானே கம்சா, அதுக்குள்ள எதுக்காக நீ இதை கில் பண்ணணும்னு நினைக்கிற, உன்னுடைய சொந்த தங்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, வசுதேவர் அவனுக்கு புரிய வைக்கிறதுனாலதான் அப்போதைக்கு உயிரோட விடுறான். ஓகேவா? பட் இம்மீடியட்டா சிறையில அடைச்சிட்டான். அது அப்பயும் அவனுக்கு ஒரு டவுட் வந்தது. மற்ற அசுரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவனுக்கு தப்பான ஒரு ஆலோசனையை சொல்லி கொடுத்தாங்க. 8வது குழந்தைன்னா அது எந்த சைக்கிள்ல 8வது குழந்தை பாத்துக்கோ, ஒண்ணு கூட அந்த 8 குழந்தைகள் அப்படின்னா எதுல பாத்தீங்கன்னா 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணா 8வது 8ன்னு வரும், 8ல ஸ்டார்ட் பண்ணா 1ன்னு வரும், சரியா? 2ல ஸ்டார்ட் பண்ணோம்னா வேற நம்பர். இந்த மாதிரி மாத்தி மாத்தி கணக்கு பண்ணி பார்த்து எல்லா குழந்தையும் நம்ம கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் என்ன செய்யறான் அப்படின்னா, எல்லா குழந்தைகளையும் அவன் கொல்றதுக்காக துணிஞ்சிட்டான். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் எப்படி ரொம்ப ரொம்ப ரிச் பீப்புள். அப்ப நான் அதனால என்ன ஆகுறேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான குளோரிபிகேஷன் கிடைக்குது. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. அப்ப ஒரு ஒரு சாதாரணமாவே இப்பவே நடக்கிறது பாருங்க, ஒரு ஆள் கொஞ்சம் செல்வாக்கு மிகுந்தவர்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களை குளோரிஃபை பண்ணிட்டு பின்னாடியே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா, நமக்கு ஏன் வம்பு, அவங்க சொல்றாங்க அதனால நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட பயத்தின் காரணமாக அவங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த பலமுடையவர்கள் மேல நம்மளுக்கு இருக்கக்கூடிய பலத்தின் காரணமா அப்படி நம்ம செய்யலைன்னா நம்மள அவங்க அழிச்சிருவாங்களோ, நம்மள அவங்க ஏதாவது தப்பான ஒரு விஷயம் சொல்லி காமிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல கூட என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிரார்த்தனைகள் வைக்க ஆரம்பிப்பாங்க. சோ இப்ப ராவணனுக்கு என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபீஷணன், கும்பகர்ணன், அப்புறம் இந்திரஜித், அவங்க அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ராவணன் செல்றது தப்பா இருந்தாலும் கூட விபீஷணன் மட்டும்தான் தட்டி கேட்டது. ஓகேவா? நீ இன்னொரு பெண் மேல ஆசை வைத்து அந்த பெண்ணை கடத்தி கொண்டு வந்தது தவறு அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய தைரியம் யாருக்கு இருந்தது அப்படின்னா விபீஷணனுக்கு தான். அதனாலதான் விபீஷணனை பிடிக்கவே இல்ல, துவேஷம் பாராட்டினாங்க. மீதி எல்லாரும் ராவணன் சொல்றதுக்கு என்ன செஞ்சாங்க, தலையாட்டினாங்க. எஸ், நீங்க சொல்றது கரெக்ட், நீங்க சொல்றீங்களா, நான் படையெடுத்து போறேன் அப்படின்னு.
சோ அவங்களை விட சக்தியுடையவன் யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமா இருக்குது. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். அவங்களோட விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்குதா, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு. ராவணன் மாதிரி ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன் கிடையாது. ஆனா எல்லாமே இது வெண்ட் இன் வெயின்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்ப சீதா தேவி அவங்க கவர்ந்துட்டு வந்த பிறகு. ஓகேவா, அவன் செய்த அத்தனை செயல்களும், அத்தனை யாகம் தவம் அத்தனையுமே என்ன ஆயிடுச்சு, வீணா போயிடுச்சு அவனுடைய அந்த ஒரு தவறான நடத்தையின் மூலமாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, Mataji. Yes. अनेक चित्त विप्रांता मोहजाल समावृताः प्रसक्ता कामभोगेषु पतन्ति नरकेषु च. இவ்வாறு அநேக எஸ் மாதாஜி. आत्मसंभाविदा सप्ता तनमानमदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते तम्बेना विधिपूर्वकम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் பகவான் இப்ப சொல்றாங்க, நரகத்தில் அவங்களுக்கு வீழ்ச்சி. அநேக கவலைகள் என்ன, அவங்க படுறது என்ன, நம்ம தான் பலவான், நம்ம கிட்ட இருக்கிறது தான் அதிகமான செல்வம், நம்மளுக்கு எதிரியே கிடையாது, நம்மள எல்லாரும் மத்தவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, போட்டுறாங்க, புகழறாங்க அப்படிங்கிற எண்ணம். அந்த எண்ணம் இருக்கிறதுனால அவங்களுக்கு மோகத்தின் வலை, மோகஜால அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அறியாமை வலை. ஓகேவா, அறியாமை என்ன வலையில சிக்குண்டு இருக்கிறாங்க. இப்ப ராவணனை தான் நம்ம இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம். அவன் ஒரு அசுரன். அவன் என்ன செஞ்சான், நான் என்னை எலிவேட் பண்ணிக்கிட்டு வேற ஒரு கிரகத்துக்கு போகணுமா, நீங்க எல்லாம் யாரு என்னை கை தூக்கி விடுறது, நானே ஒரு இயந்திரம் படைச்சு அது மூலமா நான் மற்ற லோகங்கள்ல சஞ்சரிக்கிறேன். அப்புறம் ஏணிப்படிகள் கட்டுவான், நிறைய படிக்கட்டுகள் வச்சு மற்ற லோகங்களுக்கு ஏற்றம் பெறத்துக்கு நானே என்ன செஞ்சுக்கிறேன், படிக்கட்டுகள் அமைக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் என்ன, இந்த கவலைகளால் குழப்பமுற்று போறதுனால. இந்த மயக்கத்தின் விளைவு என்ன அப்படின்னா இந்த மாதிரி இயந்திரங்கள் படைக்கிறது, படிக்கட்டுகள் கட்டுறது. ஓகேவா, சோ அப்ப என்ன அப்படின்னா பகவானுக்கு பகவத்தொண்டு பண்ணணும், அந்த பக்தி சேவை பண்ணணும். அது மூலமா நம்ம இந்த மாதிரியான பிரயாசம் எல்லாம் இல்லாம, அந்த பிரயத்தனங்கள் இல்லாம பகவானை திருப்திப்படுத்திட்டு அவங்களோட லோகத்துக்கு சந்தோஷமா நுழையிறதுன்னு ஒரு வழி இருக்கிறது தெரியாததுனால, இந்த புலனின்பத்தின் மேல இருக்க பலமான பற்றுதல் காரணமாக அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வீணா போய் மறுபடியும் அவங்க என்ன செய்யறாங்க, இங்கே வீழ்ச்சி இங்க மட்டும் இல்லை, நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். நெக்ஸ்ட் ஸ்லோகால பகவான் சொல்றாங்க, எகைன், செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க தன்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக தான். ஓகேவா, தக்ஷன் அவன் பண்ணின யாகம் என்ன, பகவானை கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாததா தக்ஷனுக்கு. ஓகேவா, ஆனாலும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா சிவபெருமான பர்பஸா விட்டாங்க. ஓகேவா, அது எதன் காரணமா, அவனுடைய அசுர இயல்பின் காரணமாக. தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு, அந்த கௌரவம், தன்னை குளோரிஃபை பண்றதுக்கு எவ்வளவோ பேர் வந்திருக்கிறாங்க. சிவபெருமான் வரலன்னா என்ன, இப்ப அவர் என்ன எப்படி இருக்கிறாரு, மேல ஃபுல்லா சுடலை பொடி பூசிக்கிட்டு வெறும் ஒரு ஆடை, சிற்றாடை ஒண்ணு இடுப்புல கட்டிட்டு இருக்கிறாரு. இவரு வந்துதான் நம்மளுக்கு என்ன பண்ணணும், இந்த இந்த யாகத்தை திருப்திப்படுத்தி கொடுக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுனால அவன் என்ன செய்யல அப்படின்னா பகவான் அந்த இடத்துல கூப்பிடல. ஓகேவா, அதனால என்ன செய்யறான், எந்த ஒரு சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன தக்ஷன் பண்ணன கூட அந்த யாகத்தை எடுத்துக்கலாம். ஓகேவா, சோ அந்த ஒரு கர்வம், அந்த கர்வத்தின் காரணமாக அவன் செஞ்ச யாகம்ங்கிறது அந்த இடத்துல என்ன ஆச்சு, வீணா போயிடுச்சு. பெயரவில மட்டுமே அந்த யாகம்ங்கிறது நடந்தது. ஓகேவா, அப்ப அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த செல்வ செருக்கு, அந்த பொய் கௌரவம், அதுதான் அதுக்கான காரணம், பகவான நம்பாத அந்த தன்மை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अहंकारं बलं तर्वं कामं क्रोधं संश्रिताः माम् आत्मपरतेहेषु प्रद्विषन्तो अप्यसूयकाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் சாரி மாதாஜி, நோ இஷ்யூஸ்,
கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் விற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். இப்ப சொன்னோமா, என்ன ரீசன் சொன்னோம்? பொறாமைன்னு சொன்னோம். என்னென்ன குணங்கள் அவங்கள்ட்ட இருக்குது? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபம். அந்த பலம் எல்லாம் யாரு? அவங்க ஈட்டுனதுதான். அவங்க அசுரர்கள் எல்லாருமே எப்படி அப்படின்னா கடுமையான விரதங்கள், கடுமையான தவங்கள் செஞ்சு நிறைய பெனிடிக்ஷன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. பகவான இவங்க பிரம்மாவை திருப்திப்படுத்துறதுல யாரு முன்னாடியில நிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள் தான். ஓகேவா? பிரம்மா ரொம்ப ஈஸியா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா எல்லாருடைய அந்த தவத்துக்கும் ஆட்பட்டு போய் அவங்க எல்லாருக்குமே என்ன செஞ்சிருவாங்க? வரங்களை வழங்கிடுவாங்க. ஓகேவா? வரங்கள் வழங்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா எல்லாருமே அந்த குணம் அதிகப்பட்டு போய் தன்னை யாரும் அடக்க இயலாது, தன்னை யாரும் தன்னுடைய உயிரை மாய்க்கிறதுக்கு இயலாது அப்படிங்கிற காரணத்தினால ரொம்ப அதிகமா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? தன்னை அடுத்தவங்கள்ட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக நிறைய நிறைய அக்கிரமங்களை அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப அவங்க நமக்கு எல்லாம் ஹெல்பிங் ஹேண்டா யார் வரா? பகவான் விஷ்ணு அவங்க வருவாங்க. ஓகேவா? பூமி பாரம் தாங்காத காரணத்தினாலதானே பூமாதேவி போயிட்டு என்ன சொல்றாங்க பகவான் கிட்ட, இந்த அசுரர்கள் எல்லாரையும் ஒழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நீங்க இந்த இடத்துல தோன்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனாலதான் பகவான் கிருஷ்ண பரமாத்மா இங்க வராங்க. ஓகேவா? துவாபர யுகத்துல அவங்களுடைய தோற்றத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா பூமி மாதா வேண்டிக்கிட்டதுனாலதான். சோ அந்த அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபம் இதில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும், அவங்களுடைய உடல் அசுர உடலா இருந்தாலும் சரி, எந்த ஜீவராசியின் உடலுக்குள்ள யாரு இருக்கிறா? பரமாத்மா இருக்கிறாங்க. மற்றவர்கள் உடல்களையும் பரமபுருஷ பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் தெரிஞ்சாலும் கூட பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். தனக்குள்ளேயும் இருக்கிறாங்க, எதிரிலயும் இருக்கிறாங்க, அடுத்தவங்க எல்லார் மனசுல இருக்காங்கிற அந்த எண்ணம் இருந்தாலும் கூட அவங்க மேல என்ன இருக்காது? அவங்களுக்கு நம்பிக்கை இராது, பொறாமைதான் இருக்கும். சிசுபாலன் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவான் மேல அவ்வளவு நிந்திச்சாங்க. சரியா? அவங்க மேல பொறாமையின் காரணமாக அவங்களை அவ்வளவு நிந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. கொடுத்த வரத்தின் காரணமா 100 முறை அபியூஸ் பண்ற வரைக்கும் பகவான் பொறுத்து இருந்தாங்க. 101வது முறையாக சிசுபாலன் திட்டவும் அந்த அவச்சொல்ல அவன் சொல்லவுமே பகவான் என்ன செஞ்சாங்க? சக்கராயத்தை வீசி சிசுபாலனுடைய தலையை கொய்தெறிஞ்சிடறாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तान् अहं द्विषदक्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्रम् अशुभान् असुरीष्वेव योनिषु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை 2 குவாலிட்டிஸ் வந்துருச்சு பாருங்க. ஒண்ணு பொறாமை, இன்னொன்னு கருணை இல்லாம இருக்கிறது. இந்த 2 குவாலிட்டிஸ் வச்சிருக்கக்கூடிய இந்த கடைநிலை மனிதர்கள் நராதமாஸ் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். துஷ்கிருத்தினோஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி பார்க்கும்போது அதுல நராதமா, சரியா? மனிதரில் கடைநிலையோர், இழிநிலை அடைந்தோர். ஓகேவா? ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். பகவான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இருப்பிடம் என்ன? முதல்ல சொன்னது நரகத்தில் அவங்க வீழ்ச்சி விடுறாங்கன்னு. இப்ப என்ன சொல்றாங்க? அசுரர்களை பகவான் கொல்லவும் செய்யறாங்க. ஓகேவா? அப்படி கொன்னாங்க அப்படின்னா அவங்க முக்தி அடைந்தவர்கள் ஆயிடுறாங்க. சரியா? அப்ப பகவான் யாரு அப்படின்னா கருணை மிக்கவர். பகவான் கருணை மிக்கவராச்சே, காரணமற்ற கருணை நிரம்பியவர்னு சொல்லியிருக்கீங்களே. ஒரு மெர்சியா இருக்கக்கூடியவங்க எப்படி இந்த மாதிரி என்ன சொல்றாங்க? அசுரர்களை நிரந்தரமாக தள்ளுகின்றேன்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள விரும்புறோம்னு பகவான் என்ன செஞ்சுறாங்க? நீ போன்னு அனுப்பி வைக்கிறாங்கல்ல, அதேதான். இந்த குவாலிட்டிஸை வளர்த்துக்கிட்டு நான் இந்த லோகத்துக்கு தான் போவேன் அப்படின்னு இருக்கிறவங்களை பகவான் என்ன செய்ய முடியாது? பலவந்தமா கைப்பிடிச்சு இழுக்க முடியாது. சரி நீ அங்க போ அப்படின்னு அசுரர்களை கீழ்லோகங்களில் தள்ளுகின்றார். அவர் அதனால என்னன்னு சொல்ல வேண்டாம், கருணை அற்றவர் அல்ல. ஓகேவா? அவரு கருணையற்றவர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்பயும் என்ன செய்யறாங்க? தன்னுடைய மெர்சியா அவங்க காட்டதான் செய்யறாங்க. நம்ம எங்க போய் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அங்க போவோம் அப்படின்னு சொல்லி தள்ளிடுறாங்க. கடைநிலை மனிதர்கள், நராதமார்கள் இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்கள். ஓகேவா? எத்தனையோ அசுர இனங்கள் இருக்குது. அதுல பிடிச்சு நிரந்தரமா பகவான் தள்ளிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி. आसुरीं योनिम् आपन्ना मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அந்த நராத மக்கள் இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? அவங்களுடைய செயல்பாடுகள் அதே மாதிரியே தான் இருந்துட்டு இருக்கும். அங்க இருந்தாலும் கூட அவங்களால என்ன செய்ய முடியாது? பகவானை நினைச்சு பார்க்க முடியாது. எந்த பிறவிலையும் அவங்களால பகவான் கிட்ட நெருங்கவே முடியாது, எத்தனை பிறவி எடுத்தாலும் கூட. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். மேல மேல
வாயிலா உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் கீழ்நிலையான ஒரு வாழ்வு அப்படிங்கறத அவங்களுக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் மாதாஜி. त्रिविधं नरकस्येतं द्वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तदा लोपस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இந்த நரகத்துக்கு இந்த மாதிரியான நரகல உங்களுக்கு போறதுக்கு மொத்தம் வந்து 3 கேட்ஸ் இருக்கு. ஓகேவா? 3 வாயில்கள் மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நரகத்துக்கு செல்ல முடியும். என்னென்ன வாயில்கள் அப்படின்னா காமம், கோபம் மற்றும் பேராசை. அதாவது லஸ்ட், அப்புறம் ஆங்கர், அப்புறம் கிரீட். இதெல்லாம் வந்து 3 கேட்ஸ் ஆஃப் இது நரகம். ஓகேவா? அந்த நரகலோகத்துக்கு போறதுக்கான அந்த வாசல்கள் 3 வழியாவும் போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களை படைத்த அசுரர்கள். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இது என்ன பண்ணிடும், இந்த 3 குணங்களை கொண்ட அசுரர்களை எங்க கொண்டு போய் சேர்த்துறது, ஹெல்ல கொண்டு போய் சேர்த்துறது. பட் இந்த குணங்கள் எல்லாம் தவறான குணங்கள், இது நம்மள வந்து நரகத்துக்கு தான் கொண்டு போகும் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு அறிவுள்ள மனிதனுக்கு. அறிவுள்ள மனிதனோட குணம் என்ன? தெய்வீக குணம். தூய்மையடைந்த மனம் உடையவன் தான் யாரு அப்படின்னா அறிவுள்ள மனிதன். அந்த அறிவுள்ள மனிதன் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த காமம், கோபம் மற்றும் பேராசையை தவிர்த்தவங்களா அவங்க இருப்பாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. एतैर्विमुक्त कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचरत्यात्मनः श्रेयस्ततो याति परां गतिम्. हरे कृष्ण माताजी. இப்ப அறிவுள்ள மனிதன் இந்த 3 வாசலையும் தவிர்த்துறான்னு சொன்னோமா, அந்த லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட் இந்த 3 பாதைகள் நம்மள இது நரகத்துக்கு இழுத்து செல்லுது அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு தூய்மையுடைந்த ஆத்மாவுக்கு என்ன நிச்சயமா தெரியும். சோ ஒரு அறிவுள்ள மனிதன் இந்த பாதையை நோக்க மாட்டான். அப்ப அவன் என்ன செய்வான், நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய அந்த மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஓகேவா? அப்ப செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிற விஷயம் இல்லாம இருக்கணும். என்ன இருக்கணும், அவங்க செல்ஃப் கண்டெய்ன்ட், தனக்கு என்ன இருக்குதோ அதில் திருப்தியுற்று பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வலுப்பெற்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வான், பக்தி தொண்டு, பக்தி சேவை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். என்ன படி அப்படின்னா இந்த இந்த ஸ்டெப்ஸ்ல போட்டிருக்கு பாருங்க, இந்த இமேஜ்ல அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், நம்மளுடைய குரு அவங்கள அணுகணும். அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு அந்த ஆச்சாரியார் அப்படிங்கிறவங்க வந்து நமக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எப்படி இந்த ஆன்மீக பாதையில நம்மள ப்ராக்ரசிவா கொண்டுட்டு போய்க்கிறது அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை நமக்கு மாஸ்டர் சொல்லி தருவாங்க. ஸ்டடி ஆஃப் த வேதா, அப்புறம் வேத கல்விகள், அது என்ன சொல்லி தருது அப்படிங்கிற அந்த ஞானத்தை, இவங்க சொல்லி தந்த அந்த ஞானத்தை வேதத்தை படிக்கிறது மூலமா விருத்தி பண்ணிக்கணும். அப்புறம் ஆஸ்டரிட்டிஸ், நம்ம தானங்கள், தவங்கள் இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், நம்மளுடைய புலன்களை அடக்கணும். அப்புறம் பகவானுடைய அந்த ஆன்மீக உலகம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த நமக்கு அந்த ஆன்மீக அறிவு கிடைச்சது அப்படின்னாலே நம்ம என்ன செய்ய முடியும், பகவான நெருங்கிடலாம், பரம இலக்கை அடைஞ்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. यशास्त्रविधिम् उत्सृज्य वर्तते कामकारदः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ந சுகம் ந பராம்கதி, ரெண்டுமே இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். இப்ப சாஸ்திரங்களுக்கு அந்த வழிமுறைகளுக்கு அந்த இந்த மாதிரி எல்லாம் செய்யணும், நம்மளோட விதிக்கப்பட்ட கடமைகளை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குல்ல, அந்த ஒழுக்க நெறிகள், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். ஓகேவா? அது எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய மனம் போன போக்குல செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அவங்களுக்கு என்ன இருக்காது, நிச்சயமா பகவானுடைய பராம்கதிம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப சாதாரணமாவே நம்ம வந்து டிஃபெக்டிவ் பீப்புள். ஓகேவா? என்ன அந்த இங்க இந்த ஜட உலகத்துல பிணைக்கப்பட்டிருக்கிற நம்ம எல்லாருக்குமே வந்து நிறைய டிஃபெக்ட்ஸ் உண்டு. நம்மளோட புலன்கள் எல்லாம் வந்து பக்குவமற்ற புலன்களா இருக்கும். நம்ம பாக்குறதெல்லாம் இதுதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போனோம். பட் இந்த ஊனக்கண்களால பாக்குறதுனால நமக்கு என்ன தெரியாது, உண்மை நிலவரம் என்னங்கிறது தெரியாது. அப்புறம் அடுத்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா சீட் பண்றதுக்கு ஏமாற்றும் இயல்புடையவர்களா நம்ம இருப்போம். அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து மிஸ்டேக்ஸ், நம்ம தவறுகள் செய்யக்கூடியவங்களா நம்ம இருப்போம். ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே என்னவா இருக்காது, ரைட்டா இருக்காது. ரைட்டியஸ் பர்சனா யாராலுமே இருக்க முடியாது. சம்டைம்ஸ் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா தவறுகள் செய்வோம். அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாயையான ஒரு விஷயம் இருந்து, ஒரு இல்யூஷன், அதை பார்த்தோன்னே நம்ம வந்து கட்டுப்பட்டு போயிடுவோம். ஓகேவா? அந்த ஆசைங்கிறது கொஞ்ச நேரமாவது நம்மள என்ன பண்ணிடும், நம்மள கவரப் பண்ணிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த தன்னுணர்வு பெற்று நம்ம என்ன செய்வோம், அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய குறைபாடுகள், உயிர்வாழிகளுக்கு தன்னிச்சையா எதேச்சையா இருக்கக்கூடிய குறைபாடுகள் இந்த கலியுகத்துல என்ன அப்படின்னா இதெல்லாம் தான். அதாவது நம்மளுடைய புலன்கள் எல்லாம் வந்து ஒரு பக்குவமற்ற புலன்களா இருக்கும். அப்புறம் நம்ம மாயையின் கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம சம்டைம்ஸ் வந்துட்டு போவோம். அப்புறம் நம்ம வந்து தவறு செய்யக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ஸ் நிலவுது. அப்புறம் அடுத்தவங்களை ஏமாத்தக்கூடிய குணங்களும் நம்ம கிட்ட இருக்குது. ஓகேவா? இது என்ன அப்படின்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய குணம் இருக்கிறதோட தவிர சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம சம்டைம்ஸ் என்ன ஆகிறோம் அப்படின்னா செயல்படுற மாதிரி ஆகுது. அதன் காரணமாக இந்த மாதிரியான குறைபாடுகளை நம்ம ஏத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? இது இல்லாம சாஸ்திரங்களை விதிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையுமே மனம் போன போக்குல அது எல்லாத்தையுமே புறக்கணிச்சுட்டு மனம் போக்கின போக்குல செயல்படுறவங்களதான் யாருன்னு சொல்றாங்க அப்படின்னா அசுரர்கள். அவங்களுக்கு என்ன இருக்காது, ஒரு பக்தனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பக்குவமோ சுகமோ பரம இலக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொன்னோமா, அது அசுரர்களுக்கு புரியாது. ஓகே, அதே மாதிரி எது கடமை எது விதிக்கப்பட்ட கடமை, இதை நம்ம செய்யணுமா அல்லது எது கடமை அல்ல இதை நம்ம செய்யாம விட்டுறலாமா அப்படிங்கிற விஷயம் யாருக்கு தெரியாது. சாஸ்திர விதங்களை புரிச்சுக்கிட்டா மட்டும்தான் தெரியும். ஓகேவா? அப்படி இல்ல அதை புறக்கணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது புரிய போறது இல்ல. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஒரு பக்தனானவன் படிப்படியா எங்க போலாம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ அட்டைன் பண்ணலாம்னு சொல்லி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அணுகிறது. ஓகேவா? அவங்க மூலமா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நமக்கு ஒரு இனிஷியேஷன் எடுத்துப்போம். அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம் நம்ம என்ன செய்யணுமா, பகவத் கைங்கரியங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும், இந்த வேத கல்வியெல்லாம் நீ படிச்சு ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கோன்னு சொல்லி தருவாங்க. ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது தானம் தவம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்குள்ளேயே வந்து ஒரு செல்ஃப் கண்டெய்ன்டா தன்னில் திருப்தி விடுற ஒரு நிலைங்கிறது வரும். அப்ப கம்ப்ளீட் பியோர் டிவோஷனல் சர்வீஸுக்குள்ள நம்மளுடைய செயல்பாடுகள் அத்தனையும் அடங்கிடும். ஓகேவா? இதுதான் படிப்படியா ஏற்றம் பெறுறதுன்னு. அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த ஏற்றத்துக்கு யார் தேவை அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க பலராமன் அவங்க ரெண்டு பேருமே வந்து பூமியில தோன்றும் போது துவாபர யுகத்துல இந்த கோகுலத்துல அவங்க குழந்தைங்கள விளையாடும் போது அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களுக்கு தெரியாத கலைகள் எதுவுமே கிடையாது, தெரியாத ஞானம்ங்கிறது எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட அவங்க இங்க ஒரு உயிர்வாழியா தோன்றதுனால மற்ற கோப சிறுவர்களோட சேர்ந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களும் போய் அவங்க ஒரு ஆச்சாரியார்கிட்ட அணுகி அவங்களும் என்ன பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க, கல்வி கற்றுக்க ஆரம்பிச்சாங்க. சாந்திபனி முனிவர் தான் அவங்களோட குரு. அந்த ஆச்சாரியர்கிட்ட அவங்களும் உட்கார்ந்து என்ன பண்ணாங்க, வேத ஞானத்தை வளர்த்துக்கிட்டாங்க. ஓகேவா? சோ பகவான் அவங்களே இங்க வரும்போது என்ன மாதிரியான நடத்தைய நமக்கு அதான் நம்ம பார்த்திருக்கோம்ல, எத் அசரதி ஸ்ரேஷஸ் ஒரு ஸ்லோகம் பார்த்தோம்ல, என்ன பகவான் அவ்வளவு சர்வ வல்லமை மிக்கவரா இருந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு ஓமை அமைச்சு தரணும், ஒரு ரோல் மாடலா இருக்கணும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்தபோது பூலகத்துக்கு டிசைன்ட் ஆகி வரும்போதெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, சாதாரண உயிர்வாழிகளோட நடத்தையே தான் அவங்க அப்படியே காப்பி பண்றாங்க. ஓகேவா? அப்ப அவங்கள பார்த்து நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறதுனாலதான். சோ இந்த அசுர இயல்புகளை விட்டுறணும், தெய்வீக இயல்புகளை வளர்த்துக்கணும். தெய்வீக இயல்புகளை வளர்த்துக்கும் போதே நம்ம என்ன செய்யணும், பகவானுடைய அந்த அந்த ஹெல் கேட் அந்த 3 கேட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பகவானுடைய இருப்பிடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான படிக்கட்டுகளை நம்ம தாண்டி போகணும் அப்படிங்கிற எல்லா விளக்கத்தையும் பகவான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த சாப்டர்ல கொடுத்திருக்கிறாங்க அர்ஜுனனுக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் வந்து பினிஷ் ஆகுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். வாஞ்சா கல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ கிருஷ்ணபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவிட்ஸ்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி.